ஒரு ரேஸ் மாடல் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு 220 போகும், 220 240 போகலாம். இது ராயல் என்ஃபீல்டில் வந்து 50cc. ராயல் 50cc. ராயல் என்ஃபீல்டு தான் ஃபஸ்ட்டு என்ஃபீல்டுன்னு வந்துச்சு. 200cc 2 ஸ்ட்ரோக் பைக்கு. இதில் வந்து ஹேண்ட் கியர் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஃபோர் கியர் இருக்கும், காலில் இருக்கும் ஃப்ளோர் கியர். அந்த 4 வண்டியுமே எஸ்டி தான். இதில் வந்து ஒவ்வொரு மாடல்ஸ் வந்து மக்கள் கேட்கக்கூடிய பைக், விரும்புகிற பைக்கு, பெரிய லெஜெண்டான பைக் RX 100 வச்சுருக்கீங்க, கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் அப்படியே ஃபுல்லாக ஃபோல்ட் ஆகி ஒரு பேக் மாதிரி போட்டு பெரிய காரை பற்றி சொல்லலாமா? இது பார்க்க தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நேற்று பார்க்கும்போது எனக்கு என்னடா இவ்வளோ பெருசுலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இது பேசிக் கண்ட்ரி ஜப்பான் தான் இது. ஆமாம், இது பேசிக்லி உங்களுக்கு பின்னாடி வந்து 6 சீட் வரும். 6 சீட். ஆமாம், உள்ளே காட்டினீங்கன்னா தெரியும். இவ்வளோ பெருசாக இருக்குது 6 சீட். 6 சீட்டு ப்ளஸ் பின்னாடி 2 பேர், மொத்தம் ஒரு 11 பேர் போகலாம் அந்த வெஹிக்கிளில். ஓகே ஓகே. இதெல்லாம் இப்போ ஆன் ரோட் நீங்கள் யூஸ் பண்ணிருக்கீங்களா? ஆமாம், ரெகுலராக எடுக்கிறது தான். ஓகே. இதில் எப்படி ப்ரோ டீசல் பெட்ரோல் அந்த மாதிரி சொல்லுவாங்க? பெட்ரோல் தான். பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ். ஆமாம். மைலேஜுங்கும் போது இந்த மாதிரி ப்ரோ கிடைக்கும். 8 to 10 கிடைக்கும். 8 to 10. ஆமாம், அவ்வளோதான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஓகே. 2 லிட்டரு 2000cc மேனுவல் பெட்ரோல். 2000cc. ஆமாம், எல்லாமே இன்ஜின் வந்து சீட்டு கடியில் தான் வரும். ஓகே. பார்க்க ஏன்னா இன்ஜின் எங்கே இருக்க மாதிரியே தெரியல. ரியர் வீல் டிரைவு. ஆமாம், இன்ஜின் சீட்டுக்கெல்லாம் கீழே தான் எல்லாம் இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது. கார்பரேட்டர் டைப்பு, சிம்பிளான மெக்கானிசம் தான். ஓகே. இப்போ காருக்கு எதுவும் பிரச்சனை கூட இப்போ விண்டேஜ் மாடல் நீங்களே இதுனா பண்ணலாம். பேசிக்கான ஒர்க்ஸ் நம்மளே பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி நம்மகிட்ட ஓல்டு மெக்கானிக்ஸ் இருக்காங்க. இப்போ இந்த வண்டிலாம் நம்ம இவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறோன்னா அது காரணம் நம்ம ஊரில் உள்ள பழைய மெக்கானிக்ஸு. ஸோ அவங்க கூட ரெகுலராக கான்டாக்டில் இருக்கிறது. ஆமாம், அவங்களுக்குள்ள நாலேஜ், அவங்க கூட உட்காந்து பேசி என்ன ஏதுன்னு. ஆமாம், கண்டிப்பாக எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான். கண்டிப்பாக ப்ரோ. இப்போ கார்லாம் சொல்கிறீங்களே, இப்போ இம்போர்ட்டட் கார்ஸ் இதெல்லாம் எடுத்து வரணும்னா அதுக்குள்ள ரேஞ்சே வேறு மாதிரி போயிருக்கும். ஆமாம், இதெல்லாம் முடியாது. எப்படி கொண்டு வந்தீங்க நீங்கள்? இல்லை, இதெல்லாம் 2007 யாருக்குன்னே இம்போர்ட் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அது நம்ம ஆல் ஓவர் இந்தியா என்தூசியாஸ் கார் கிளப் அந்த மாதிரி விண்டேஜ் கிளப்லலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வரும்போது, இம்போர்ட்டட் கார்ஸ்லாம் வரும்போது இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ அப்போ நம்மளுக்கு இது பண்ணுறதுனால உங்களுக்கு ஆமாம், ரெகுலர் கான்டாக்டில் இருக்கிறனால நம்மளுக்கு இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ்லாம் இருக்குது. இல்லை அப்போ அது மட்டும் இல்லாமல் டெய்லி நம்ம சர்ச் பண்ணிட்டு இருக்கிறது தான். விண்டேஜ் பைக்ஸ் கார்ஸ்னு சொல்லி OLXலையும் ஃபேஸ்புக் கிரேஸ் இருக்கனால அது ஃபுல்லாக இருக்கீங்க. ஆமாம். இப்போ புக் வைஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே கரண்ட் பண்ணி எல்லாமே வெஹிக்கிள் எடுத்தோன்னே எல்லாத்துலேயுமே புக் என்னென்ன ஒர்க் இருக்கோ, டேக்ஸ் என்ன பெண்டிங் இருக்கோ எல்லாமே பண்ணி கரண்ட்டாக தான் வச்சுருக்கோம். ஓகே ப்ரோ. இந்த கார் இதுவும் ஜப்பான் தானா? ஆமாம், இது வந்து எல்லாமே நிசான். இது நிசான், அது டொயோட்டா. இதுவும் வந்து ஜப்பான் தான். இது 2007 இதுவும் இம்போர்ட்டட், ப்ராப்பர்லி இம்போர்ட்டட் காரு. அதை விட சைஸ் கொஞ்சம் சின்னது, இனோவா சைஸ்க்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். இந்த பஞ்சதந்திரத்தில் வர ஆமாம், அது வந்து அது எஸ்டிமா டொயோட்டாவில். இது வந்து நிசான். ஸோ இதுலேயும் வந்து சீட்ஸ்லாம் ஃபோல்டபுள், ஃப்ரண்ட் பேக்கை திருப்பிக்கலாம். ஃபோல்டபுள் இது? ஆமாம், ஃபோல்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ரொட்டேட்டும் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபோல்டபுள் நார்மலாக எல்லா கார்லையும் வரக்கூடாது, ரொட்டேட்டும் பண்ணிக்கிற மாதிரி. ஆமாம், 2 பேர் ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காரனா உட்காந்துக்கலாம், இல்லைனா திருப்பி உட்காரனா உட்காந்துக்கலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக். ஆமாம், ஆட்டோமேட்டிக் ஏறணும். அது வந்து மேனுவல். அது மேனுவல். 98 மாடலு ஆட்டோமேட்டிக்கு. இதுவும் பெட்ரோல் தானே? இது ஆமாம், மோஸ்ட்லி என்னோட வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பெட்ரோல் தான், டீசல். ஆமாம். இப்போ இதுக்குலாம் இப்போ வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இப்போ மெயின்டெனன்ஸ்லாம் எந்த மாதிரி ப்ரோ இருக்குது இந்த கார்க்குலாம்? ஏன்னா இப்போ நார்மலாக நம்ம கார் வச்சிருந்தாலே அதுக்கே பயங்கர மெயின்டெனன்ஸாக இருக்குது பெட்ரோல் கார்லாம் வச்சிருக்கும் போது. இப்போ இம்போர்ட்டட் மாடல் வேறு, இப்போ ஃபாரின் பிராண்ட்ஸ் வேறு. இப்போ உங்களுக்கு ஸ்பேர்ஸ் கிடைக்க கூட நீங்கள் இம்போர்ட் தான் இம்போர்ட் பண்ணி தான். ஆமாம், இல்லை மோஸ்ட்லி வந்து வேறு ஏதாவது வெஹிக்கிள்குள்ள ஜாமா வந்து மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணி ஆர்டர் பண்ணி 1 month வெயிட் பண்ணி ஆமாம் எடுத்து அது ஜாமா பண்ணி. நீங்கள் பைக் சொன்னீங்க, கஸ்டமர் கேட்டால் கூட ஏதாச்சும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். ஆமாம், கார் இல்லை, காருக்கு நாளுக்குமே நம்ம இப்போ அதுக்கு முன்னாடி பென்ஸ் எஸ் கிளாஸ் ஓல்டு மாடல் எல்லாமே வச்சிருந்தோம். அப்போல்லாம் யார் கேட்டாலுமே எங்கே இருந்தாலும் ஸ்பேர் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஆமாம், காரே உங்கள்கிட்ட வேணும் கேட்டால் கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஆமாம், நம்ம சர்க்கிளில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன உண்டோ பண்ணி கொடுக்கலாம். ஓகே. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சேனலில் பார்த்துருந்தேன், உங்களோட ஒரு GTA கார்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலாக சொல்லி போட்டிருந்தாங்க அந்த காரை பற்றி. அது எந்த காரம் எனக்கு காட்டலாம், வரைச்சே தான் வச்சிருக்கீங்க. வாங்க அது அப்படி காட்டுங்க.
இதெல்லாம் ஒரு 220 போகும், 220 240 போகலாம். ஆனால் இப்போ நம்ம பழைய வெஹிக்கிள்ஸ் எதுவுமே அப்படி ரஃப் பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஸ்லோவாக அப்படியே டீசெண்டாக க்ரூஸ் பண்ணிட்டு போகிறது தான். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஏஜ் ஆயிடுச்சுல. கண்டிப்பாக அந்த இயர் ஆயிடுச்சு. இதில் என்ன மாடல் ப்ரோ? இயர் இது 96 97. ஆமாம், 91லேருந்து 90ஸ்லேருந்து MR2 உண்டு. இது வந்து ரெண்டாவது வேரியன்ட். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஷேப் வந்துச்சு, செகண்ட் ஷேப்பு. அதுக்கப்புறம் 2004 வரைக்கும் வந்துச்சு. அப்புறம் MR2 வந்துச்சு. அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க இந்த மாடல். அதில் சுப்ரான்னு ஒன்று உண்டு, அதுவுமே ரொம்ப ஃபேமஸ் டொயோட்டாவில். சுப்ரா, செலிக்கா, அப்புறம் இந்த படத்துலலாம் வருமே, படையப்பா படத்துலலாம் வந்து கண்ணாடி. அது சேரா, அது டொயோட்டா. ஸோ டொயோட்டாஸில் அப்போ வந்து ஒரு 4-5 அந்த 2 டோர் ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி கூப்பே மாதிரி விட்டாங்க. இது வந்து ஜப்பான் இம்போர்ட் தான். ஓகே ஓகே ஓகே. ஆனால் இந்த கார் பார்க்கும்போது இப்போ உள்ள ரீசெண்டாக உள்ள மாடல் மாதிரியே இருக்குது ப்ரோ. அதே லுக்கில் அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கீங்களா? ஆமாம். அந்த ஒரு விண்டேஜ் லவ்வருங்கும் போது அது எந்த மாதிரி வச்சிருக்கணுமோ நீட்டாக வச்சுருக்கீங்க ப்ரோ. ஆனால் சில பேர் வச்சுருப்பாங்க ரொம்ப பழசு மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போ இது ரன்னிங் கண்டிஷன் தான். ரன்னிங் தான். ஓட்டம்னா ஓட்டலாம் அது. ஆமாம். சூப்பர் சூப்பர். இப்போ இதெல்லாம் சேல்ஸுக்கு அந்த மாதிரி கொடுக்கறதுக்குலாம் வாய்ப்பு அப்போ அப்படின்னு கிடையாது. இப்போதைக்கு அந்த மாதிரி ஐடியா இல்லை. எதுவும் ஆஃபர்ஸ் வந்துச்சுன்னா கன்சிடர் பண்ணலாம். ஃப்ரெண்டில் வந்து ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம். பேசிக்கலி இதில் ஸ்பேர் வீல் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம எல்லாமே 17 inch வீல்ஸ் போட்டிருக்கனால இது இல்லை. வைக்க முடியாது. ஆமாம், லக்கேஜ் அந்த மாதிரி பேட்ரி இங்கே வரும், வெஹிக்கிள் சுவிட்ச். ஆமாம், லக்கேஜ் வேணால் வச்சுக்கலாம். ப்ளஸ் டிக்கிலையும் லக்கேஜ் வச்சுக்கலாம். இன்னும் பார்க்குற மக்களுக்கு வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த மாதிரி மாடல்லாம் இருந்திருக்கா அப்போ? கண்டிப்பாக. இப்போ பார்த்துருப்பாங்க டெஸ்லா மாடல். இப்போ நார்மலாக எல்லாம் காட்டிருக்காங்க, ஃப்ரெண்டில் வந்து டிக்கெட் ஸ்பேஸ்லாம் இருக்குது. ஆமாம். ஆனால் அப்போ உள்ள விண்டேஜ் மாடலில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். நிறைய இருக்குது, நிறைய ஒன்றும் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் விண்டேஜில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது. ப்ரோ நீங்கள் அந்த ஃபீல்டில் இருக்கனால உங்களுக்கு அப்படி இருக்குது. எங்களுக்கு இது பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது எல்லாமே. ஆனால் எப்படி விண்டேஜோட ஸ்டைல் மாறாமே மெயின்டைன் பண்ணிருக்கீங்க. சில பேர் இப்போ கூட மாற்றிடுவாங்க கொஞ்சம் மாடல்ஸ்லாம். அதில் இன்ட்ரெஸ்ட்டே அதானே. அது அந்த வண்டி அதே மாதிரி யூஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு பிடிக்கும். ஓகே. மோஸ்ட்லி இந்த ரெஸ்டோர் பண்ணாலுமே நம்ம மாடிஃபிகேஷன் அதெல்லாம் பெருசாக சஜஸ்ட் பண்ண மாட்டோம். ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கும் அதுதான் ரிஜிஸ்டர் பண்ணுவோம். இந்த வெஹிக்கிள் கூட ஒரு தடவை இன்ஜின்லாம் சீஸ் ஆச்சு. மெனக்கிட்டும் வந்து நம்ம இந்த இன்ஜின் எங்கே இருக்குன்னு தேடி ஒரு ஸ்கிராப் கடையில் வந்து கண்டுபிடிச்சி திரும்பி எடுத்து, ஆமாம், திரும்ப அதே மாதிரி ஹேண்ட் கியர் உள்ள மாடல் கியர் பாக்ஸ் எடுத்து அதே மாதிரி ரெடி பண்ணி அப்படி கொண்டு வந்துருக்கீங்க. ஆமாம். ரிஸ்க் எடுத்து பண்ணுறீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களோட கிரேஸ் இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. முழு நேர வேலையே தான். இது மாருதி சுசுகியில். ஆமாம், இது என்னோட வெஹிக்கிள். ஆனால் இப்போ ஒரு கஸ்டமர் ஹைதராபாத்லேருந்து வாங்கியிருக்காங்க, டெலிவரி பண்ணோம். ஓகே ஓகே. மாருதி 1000 ஃபஸ்ட்டு மாருதியில் போட்ட செடான். ஃபஸ்ட்டு போட்ட செடான் 1000 cc. இதுலேயுமே உங்களுக்கு ஸ்பேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மேட் இன் ஜப்பான் தான் இருக்கும். ஜப்பான் தான். ஆமாம். இப்போ வேங்கன்னா நீங்கள் ஜப்பான் தான் இம்போர்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இல்லை இப்போ அதாவது ஃபஸ்ட்டு லான்ச் ஆகும்போது ஜாமா வந்து ஜப்பான்லேருந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கூட வாங்கிக்கலாம். ஆமாம், ஸ்பேர்ஸ்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் இதுலேருந்து தான் எஸ்டீம் வந்துச்சு. எக்ஸ்ட்ரீம் மாடல். எஸ்டீம். ஆனால் அதுவும் இதே லுக்கில் தான் இருக்கும். சிமிலர் லுக் தான். ஃபஸ்ட்டு மாருதி 1000, அதுக்கப்புறம் எஸ்டீம். இது ஒரு லெஃப்ட் ஹேண்ட் டிரைவர். ஆமாம், ப்ராப்பர்லி இம்போர்ட் பண்ணி ப்ராப்பர்லி டேக்ஸ் பெய்டு லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ்னு ரெஜிஸ்டர் ஆன வெஹிக்கிள், டிஎன் ரெஜிஸ்டர்ட். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ்னா இப்போ இங்கே நம்ம டிஎன்ல ஓட்டலாம் இப்போதைக்கு. ஆனால் நீங்கள் இப்போ இம்போர்ட் பண்ணணும்னு நினச்சா முடியாது. இது யாருக்குனே முன்னாடி ப்ராப்பராக இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கனால இருக்குது, கலெக்ஷன் மாதிரி வச்சுக்கலாம். ஆமாம். இப்போ புதுசாக யாரும் இம்போர்ட் பண்ணலாமா? பண்ண முடியாது. லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ்லாம் கஷ்டம். ஆமாம், ஏன்னா நம்ம ஒரு ரோட் நார்ம்ஸ்க்கு அது வந்து செட் ஆகாது. அதனால் கண்டிப்பாக அப்போ வெஹிக்கிள்ஸ் கிடையாது. அப்போ இந்த மாதிரி அப்போ கொரோலா அந்த மாதிரி 90s மாடல் இல்லை, 98. ஓகே ஓகே. டொயோட்டா கொரோலா மாடல் அது இருக்கும். அதுவும் இது பார்க்கும்போது இந்த ஃபோர்டில் ஐகான் மாடல் ஒரு மாடல், அந்த மாடல் இருக்கிற மாதிரி. இது டொயோட்டா கொரோலா. அது இது கொரோலா தான். ஆமாம், கொரோலா. அந்த ஊரில் கொரோலா மாடல், ஆனால் இங்கே உள்ள கொரோலா வேறு மாதிரி இருக்கும். ஆமாம், இது 1998 மாடல். இது 98. ஆமாம். ஓகே. ஒரு பார்த்தீங்கன்னா அவங்க பிரதர் வந்து அவங்ககிட்ட இருக்க விண்டேஜ் மாடல் பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராகவே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன கார்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் அந்த மாடல் நான் பார்த்ததில்ல. வீடியோ பார்க்குற ஒரு சில மக்களும் பார்த்துருக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். பார்த்த மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இந்த மாடல்ஸ்லாம் இருக்கா அப்படிங்கிறது. இப்போ இது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி லொக்கேஷனே தான் வச்சுருக்காங்க, பிரதரோட வி கேரேஜ் அப்படிங்கிற நேமில். ஓகே ப்ரோ, நிறைய விண்டேஜ் பைக் காட்டினீங்க, காரும் காட்டினீங்க. பார்க்குற மக்கள் விரும்பி எனக்கு இந்த பைக் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏதாச்சும் பண்ணி கொடுக்கலாமா? கண்டிப்பாக தான். என்னோட இன்ஸ்டா ஐடி மெசேஜ் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஓகே. என்ன பைக்ஸ் வேணுமோ, என்ன காசு வேணுமோ, என்ன சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இன்ஸ்டா ஐடி வெங்கட் அரவிந்த். ஓகே, சூப்பர் ப்ரோ. ஒரு பிரதரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்யூ ப்ரோ. மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது மூலமா. நானும் நிறைய பார்த்துக்கிட்டேன், விண்டேஜ் மாடல் பார்க்கணும் ஒரு ஆசையில் நான் நிறைய பார்த்துக்கிட்டேன். மக்களுக்கு அதை தெரியப்படுத்தலாம்னு ஒரு வீடியோவும் பண்ணிக்கிட்டேன். பிரதருக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளுக்கு நேரத்தை ஒதுக்கி எல்லாம் பண்ணி ரொம்ப தேங்க்யூ.